இந்த 5 ஃபால்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பல வருஷம் டிராவலிங்க்கு அர்த்தம் இல்லைன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் அது என்னன்னு ஃப்ரீயாவே சொல்ற, சேவ் பண்ணிக்கோ. நம்பர் 1 ஜோக் வாட்டர் ஃபால். ஷிமோகா டிஸ்ட்ரிக்ட்ல 830 அடியில் இருக்கிற இந்த வாட்டர் ஃபால் ராஜா, ராணி, ராக்கெட், ரோவர்னு 4ஆ பிரிஞ்சு வரத பாக்குறப்போ இந்த அழகை எப்படி தான் இத்தனை நாள் மிஸ் பண்ணோம்னு ஃபீல் பண்ணுவீங்க. நம்பர் 2 தூத்சாகர் வாட்டர் ஃபால். கர்நாடகால இருந்து கோவா போற வழியில 1000 அடி இருக்கிற இந்த தூத்சாகர் வாட்டர் ஃபால் பார்க்க அழகா இருக்கும். ஆனா அங்க ரீச் ஆக நம்ம பண்ற ட்ரெக்கிங் அதை விட அழகா இருக்கும். அண்ட் இத சீ ஆஃப் மில்க்னு கூட சொல்லுவாங்க. நம்பர் 3 இருப்பு ஃபால்ஸ். கூர்க் டிஸ்ட்ரிக்ட்ல நாகர்ஹோலே நேஷனல் பார்க் பக்கத்துல இருக்கிற இந்த 171 அடி வாட்டர் ஃபால் ராமரோட சம்பந்தம் இருக்குன்னு ஒரு குட்டி ஸ்டோரி கூட இருக்கு. நம்பர் 4 ஹெபே ஃபால்ஸ். சிக்மங்களூர் டிஸ்ட்ரிக்ட்ல கெம்மங்குடி மலைக்கு பக்கத்துல இருக்கிற ஹெபே ஃபால்ஸ் நல்லா அடர்ந்த காட்டுக்கு நடுவுல சூப்பரா இருக்கும். அண்ட் இதுக்கு போற அந்த கரடு முரடான ஜீப் எக்ஸ்பீரியன்ஸ் செம்ம த்ரில்லிங்கா இருக்கும். நம்பர் 5 விபூதி ஃபால்ஸ். உத்தர கன்னடா டிஸ்ட்ரிக்ட்ல ஷாயாத்ரி ஃபாரஸ்ட்ல ஒரு 1.5 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் போனீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்துடலாம். ஆல்சோ இந்த ஃபாரஸ்ட் குறிப்பிட்ட டைம்ல தகன்னு ஜொலிக்குமா. அண்ட் அதை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். சோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த ரீலை ஷேர் பண்ணி கேளுங்க, என்னப்பா கர்நாடகாக்கு ட்ரிப் போகுமான்னு.